श्रीशैलेशदयापात्रम् धीभक्त्यादिगुणार्णवम् यतीन्द्रप्रवणम् वन्दे रम्यजामातरम् मुनिम् लक्ष्मीनाथसमारम्भाम् नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ताम् वन्दे गुरुपरम्पराम् यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोगतस्ततितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये माता पिता युवदयस्तनया विभूतिः सर्वं यतेव नियमेन मतन्वयानाम् आद्यश्च नः कुलपतेर्वकुलाभिरामम् श्रीमत्ततङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्नाम्. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் யதிராஜ வம்சத்தில 3வது ஸ்லோகமாக அமைந்திருக்கக்கூடியது. முதல் 2 ஸ்லோகத்திலையும் சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமியுடைய குணாத்மகத்தை சொல்லிவிட்டு அப்பேற்பட்ட சுவாமியை நாம் தலைவதங்கி துதிக்க வேண்டும் அப்படின்னு 2 ஸ்லோகத்தையும் மங்களாசாசனம் பண்ணியிருக்க. இப்போ 3வது ஸ்லோகத்துல சுவாமியை மங்களாசாசனம் பண்ணாம சுவாமியோடைய சிஷ்யர்கள்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும். ஏன்னா முதல் 2 ஸ்லோகத்துல சுவாமி கிட்ட நம்ம எப்படி மங்களாசாசனம் பண்ணணும் மணவாள மாமுனிகள் காமிச்சு கொடுத்தார். இந்த ஸ்லோகத்துல சுவாமி கிட்ட மட்டும் இல்ல, சுவாமியோடைய சிஷ்யர்களான கூரத்தாழ்வான் தொடக்கமான முதலையாண்டான் தொடக்கமான சிஷ்யர்கள் கிட்ட நம்ம எப்படி மங்களாசாசனம் பண்ண வேண்டும், எப்படி அவ திருவடியை ஆசிரியிக்க வேண்டும் அப்படின்றத சுவாமி மணவாள மாமுனிகள் தெல்ல தெளிவாக இந்த 3வது ஸ்லோகத்துல காமிக்கிறார். நேத்தி பார்த்த 2 நாள் பார்த்த அதே தான். முதல்ல பதத்துக்கு வியாக்கியானம், அதுக்கப்புறம் விவரணமான வியாக்கியானங்கள், அதுக்கு கூட சேர்ந்த வைபவங்களும் நம்ம பார்க்க போறோம். 3வது ஸ்லோகம் வாசா யதீந்திர மனசா வபுஷா ச யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருணாம் கூராதிநாத குருகேஷ முகாத்ய பும்சாம் பாதானு சிந்தன பர சததம் பவேயம். முதல் என்னடானா வாச்சா யதீந்திர மனசா வபுஷா ச யுஷ்மத் அப்படின்னு கொண்டு வர. என்னடான்னா வாச்சா அப்படின்னா வாக்கினாள் அப்படின்னு ஒரு அர்த்தம் வரும், இன்னொன்னு நாவினாலும் அப்படின்னு ஒரு அர்த்தம் வரும். இப்போ என்ன பண்றோம், நம்ம சுவாமியை நாக்கால கொண்டாடுறோம். நம்மளுடைய வாய் இருக்குன்ற அந்த ஒரு இந்திரியத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம், ராமானுஜா ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹாவா இருக்கட்டும், அடியேன் ராமானுஜதாசன் சொல்லக்கூடியதா இருக்கட்டும், எல்லாமே இந்த நாவை வச்சுதான் நம்ம சொல்றோம். அப்ப மணவாள மாமனி என்ன சாய்க்கிறார், வாச்சான்ற இடத்துல நாக்கை உபயோகப்படுத்தி ராமானுஜருடைய பெயரை சொல்லக்கூடியதான இந்த நாக்கு நாவினாலும் அப்படின்னு சாய்க்கிறார். இந்த வாச்சான்ற இடத்துல வாச்சா யதீந்திர அப்படிங்கிறார். சம்ஸ்கிருதத்துல சம்போதன பிரதமா அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் உண்டு வியாக்கரணத்துல. அது என்னடான்னா, இப்போ ராமா ஹே ராமா அப்படின்னு சொல்லுவாங்க சம்போதன பிரசமால. என்ன பண்றாருன்னா சுவாமி கிட்ட என்ன பண்றார், பிரார்த்திக்கிறதுக்காக சுவாமியை கூப்பிடுறார். யதிராஜரே பாரி யதிராஜரே அப்படின்னு சாய்க்கிறதா இந்த இடத்துல என்ன வந்திருக்கு, வாச்சா யதீந்திரா அப்படிங்கிற சுவாமி என்னன்னு கூப்பிடுறார். யதீந்திரா இங்க பாரு, நான் சொல்றத கேளு அப்படிங்கிறார். எனக்கு இந்த மாதிரி கிருப பண்ணு அப்படின்னு யார் சொல்றார், சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமிய பாரி யதிராஜரேன்னு ஆசையா கூப்பிடுறார். வாச்சா யதீந்திர மனசா, மனசானா என்ன, அந்த வார்த்தையிலே எல்லாருக்கும் அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். மனதினாலும் முதல்ல வாக்கினால சொன்னார், மனசான்ற இடத்துல மனசுனாலையும் சொல்றார். வாச்சா யதீந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத். வபுஷான்னு அடுத்தது என்னடான்னா, முதல்ல வாக்கு பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் மனசு பார்த்தாச்சு, அப்புறம் என்ன சொல்ற, இந்த தேகத்து மூலியமா வபுஷான்னா இந்த தேகம், இந்த உடம்பு, இந்த அழுக்கு உடம்பு மூலியமா, ஏன்னா ஆழ்வார் சாய்க்கிற மாதிரி பொய்டஞானமும் பொல்லாவழுக்கும் அழுக்கு உடம்பும், இந்த அழுக்கு உடம்பு மூலியமா நம்ம சுவாமிக்கு பண்ணக்கூடிய கைங்கரியங்கள். இந்த இடத்துல நம்மள சொல்லல, மேல யார சொல்றான்றதை நம்ம பார்க்க போறோம். அதனால என்ன ஆயிடுறது, வாச்சானா வாக்கு, மனசானா மனசு, அப்புறம் வபுஷானா இந்த உடம்புனாலே ச அப்படின்னா செய்யக்கூடிய, 3 நாளையும் செய்யக்கூடிய, இந்த 3த்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு பதமா அமைஞ்சிருக்கிறது இந்த சான்ற இந்த அவ்யயம். இது சம்ஸ்கிருதத்தில் அவ்யயம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது வாச்சா யதீந்திர மனசா வபுஷா. இப்ப என்ன ஆயிடும், யதீந்திர வாச்சா மனசா வபுஷா. யதீந்திரனுக்கு வாக்காலையும் மனதாலையும் தேகத்தினாலையும் செய்யக்கூடிய கைங்கரியம்ன்றத அர்த்தம் அங்க வந்து உட்காரும். இப்ப என்ன வாச்சா யதீந்திர மனசா வபுஷா ச யுஷ்மத் அப்படின்னா
அப்புறம் என்ன அது எப்படி சேர்த்துக்கணும்னா யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம். இப்ப யுஷ்மத்ங்கிற சப்தத்துக்கு யார் வந்துருவா? இப்ப யாரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்? யாருடைய கைங்கரியத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்? சுவாமி ராமானுஜருடைய கைங்கரியத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். அப்ப யுஷ்மத் சப்தத்துக்கு யார் அதிகாரி? எப்படி ஆத்ம சப்தத்துக்கு முதல் ஸ்லோகத்துல சுவாமி அதிகாரியோ அதே மாதிரி இங்க யுஷ்மத் சப்தத்துக்கும் சுவாமியோடைய விஷயம்னால சுவாமி வந்து அங்க உட்கார்ந்துருவார். அப்ப யுஷ்மத் பாதார விந்தம்னா சுவாமியினுடைய பாதார விந்தத்தில், சுவாமியினுடைய பாதார விந்த யுகலம், பாத அரவிந்த யுகலம். பாதம்னா திருவடிகள், யுகலம்னா ஒரு என்ன சொல்லுவான்னா ஒரு சீரான திருவடிகள். 2 திருவடிகள் சொல்றா தெரியுமா? கணக்கு. யுகலம்னா அந்த கணக்கு, 2 திருவடிகள். அரவிந்தம்னா அம்புஜம்னாலும் அப்ஜம்னாலும் அரவிந்தம்னாலும் 3மே தாமரையை குறிக்கிறது. இப்ப தாமரைக்கு எல்லாரும் கேட்ட எத்தனை வார்த்தை சொல்லுவோம்? அப்ஜம்னு சொல்லுவோம், அம்புஜம்னு சொல்லுவோம், அரவிந்தம்னு சொல்லுவோம். இப்ப மணவாள மாமணி நம்மளுக்கு என்ன பண்ணி கொடுத்திருக்கார்? தாமரைக்கு உண்டான வேறு வேறு பேர்கள்ல ஒரு ஸ்லோகத்திலையும் காமிச்சு கொடுத்துட்டு இருக்காரு நம்மளுக்கு. இப்ப நாளைக்கு நம்ம யாராவது ஒருத்தர் தாமரைக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம கிட்ட இப்ப ஒரு பேர் இல்ல 3 பேர் இருக்கு. இப்போ பாத அரவிந்த யுகலம். யுகலம்னா என்னன்னு பார்த்தோம், 2ன்ற கணக்கை பார்த்தோம். பாதம்னா திருவடி, யுகலம்னா 2ன்ற கணக்கில் பார்த்தோம். அப்ப பாத அரவிந்த யுகலம்னா தாமரை போன்ற 2 திருவடிகளை உடைய, தாமரை போன்ற 2 திருவடிகளை உடையன்றதுதான் மேலெழுந்த வாரியா வரக்கூடிய இந்த பதத்துக்கு உண்டான அர்த்தம். இப்ப என்ன பார்த்திருக்கோம்? வாச்சா யதீந்திர மனசா வபுஷா ச யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருநாம். பஜதாம்னா என்ன? சேவித்து கொண்டிருக்கக்கூடிய, சேவித்து கொண்டிருக்கிற அப்படின்றது அர்த்தம் வரும். பஜிக்கிறதுனா சேவிக்கிறது, பஜதாம் அப்படின்னா சேவித்து கொண்டிருக்கா. யாருடான்னா அடுத்ததுல சொல்ற பஜதாம் குருநாம் அப்படிங்கிறா. குருனா யாரு? குருனா யாரு சொல்றான்னா அதுக்கு அடுத்த படத்துல அது யாருன்றத சொல்ற. இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல யார் சேவிக்கிறான்றது சொல்றா, அப்படி சேவிக்கிறவா யாருன்னு சொல்றா. அவ யாரு? அவெல்லாம் குருன்னு சொல்ற. அப்ப ஏற்பட்ட குரு யாருடான்னா கூராதிநாத குருகேச முக ஆத்திய பும்சாம் அப்படிங்கிற கூரேசனாகிய கூரத்தாழ்வானும் குருகேசனாகிய திருக்குறுகை பிரான் புள்ளானும் முக அப்படின்றதுனால இவர்களை போன்று மற்றுள்ள சுவாமிக்கு பல சிஷ்யர்கள் இருந்திருக்கா. இவா 2 பேரை மட்டும் சொல்லாம முகன்ற சப்தத்தினால இவர்கள் முதலான ஆச்சாரியர்கள், இவர்கள் முதலான சுவாமியுடைய சிஷ்யர்கள் அப்படின்னு இந்த முகன்ற வார்த்தத்தினால எல்லா சிஷ்யர்களையும் கொண்டு வந்துட்டார் சுவாமி மணவாள மாமணிகள். ரொம்ப அழகா. இப்ப என்ன ஆயிடுது? குரு யாரு இப்ப குருன்னு சொல்றார்? சுவாமியுடைய சிஷ்யர்கள்ல தான் தன்னுடைய குருன்னு சொல்லுகிறார். கூராதிநாத குருகேச முக, முகன்ற சப்தத்தினால திருக்குறுகை பிரான் புள்ளானும் கூரத்தாழ்வான் மட்டுமில்லாம அவர்கள் முதலான சிஷ்யர்கள், அவர்கள் முதலான சுவாமியினுடைய சிஷ்யர்களை தனக்கு குருவா யார் பாவிச்சுக்கிறார்? சுவாமி மணவாள மாமணிகள் பாவிச்சுக்கிறார். பஜதாம் குருநாம் கூராதிநாத குருகேச முகாத்திய பும்சாம். பும்சாம் அப்படின்னா மேன்மையான சீடர்கள். எதுக்காக சீடர்கள்னா புரியுது. அது என்ன மேன்மையான சீடர்கள்னா பெருமாளிடத்திலையும் பாகவதர்கள் இடத்திலையும் முக்கியமா எம்பெருமானார் இடத்திலையும் பிரீத்தியே கொண்டு கைங்கரியம் பண்றதுனால அவளுக்கு பும்சாம் மேன்மையான சீடர்கள்னு சுவாமி மணவாள மாமணிகள் திருவாய் மலரார் இந்த இடத்துல. இப்ப என்னது? வாச்சாயதீந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருநாம் கூராதிநாச்ச குருகேஷ முக ஆத்திய பும்சாம் பாத அனுசிந்தனபரஹ சததம் பவேயம். இப்ப என்ன சொல்றா? யாருடைய பாதம் வந்துடும்? இப்ப மேல சுவாமியுடைய அரவிந்தன் தாமரை போன்ற திருவடிகளை மேலேயே பார்த்தாச்சு. இப்ப அதுக்கப்புறம் என்ன சொல்ற? குருன்னு சில பேரை சொல்ற சுவாமியுடைய சிஷ்யர்களை. இப்ப என்ன ஆயிடுறது? இந்த பாதன்ற பதம் சுவாமியினுடைய சீடர்கள் இடத்துல போய் சேர்ந்துடும். இப்ப என்ன ஆயிடுறது? கூரத்தாழ்வான் திருக்குறுகை பிரான் புள்ளான் போன்ற சுவாமியினுடைய சீடர்கள் திருவடியை பாத அனுச்சிந்தனம்னா சதா சர்வகாலமும் சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறது. சிந்தனைனா வெறும் அந்த க்ஷணம் சிந்தனை பண்றது. அனுச்சிந்தனா திருப்பி சிந்தனை பண்றதுதான் மணவாள மாமணிகள் இந்த இடத்துல அனுச்சிந்தனன்ற பதத்தை சாய்க்கிறார். பாத அனுச்சிந்தன பரஹா சததம் பவேயம். சததம்னா எப்பொழுதும் நம்ம துதிக்க வேண்டும், எப்பொழுதும் துதிக்க வேண்டும். மணவாள மாமணி சாய்க்கல, எப்பொழுதும் துதிக்க வேண்டியதற்கு சுவாமியினுடைய கிருபை வேணும்ன்றதை சாய்க்கிறார்.
இப்போ மணவாள மாமுனி அங்க எப்படி இருந்தாலும் சேவிச்சுட்டா இருக்க போறாரு. அங்க கூட ஒரு அகங்காரம் அமக்காரம் இல்லாம சுவாமியினுடைய கிருப்பையினால நான் வாழ சேவிக்கணும்னு சொல்றாரே தவிர நான் வாழ சேவிக்கிறேன் மணவாள மாமுனி நேரா காமிக்கவே இல்லை. அது அந்த ஒரு இடத்துல தெரிஞ்சுக்கலாம் மணவாள மாமுனியுடைய குணாதிசயம் எவ்வளவு மேன்மையா இருந்திருக்கு அப்படின்னு. இப்ப பதத்துக்கு அர்த்தம் பார்த்துட்டோம். இப்ப மேல விவரணமான அர்த்தத்தை நம்ம பார்க்கறதுக்கு இருக்கு. என்னடான்னா இப்போ மணவாள மாமுனிகள் என்ன பண்ணார், முதல் 2 ஸ்லோகத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமியை மங்களாசாசனம் பண்றார். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த அர்த்தத்தை பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கு. இப்போ என்ன சொல்ற மணவாள மாமுனி சாய்க்கிறாருன்னா மனத்தாலையும் வாக்காலையும் செயலாலையும் என்னடான்னா அவர் சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமிக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும். இந்த 3 நாளையும் சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமிக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும். அந்த கைங்கரியம் பண்றதுக்கு சுவாமி கிருபை பண்ண வேண்டும்ன்றத முதல் 3வது ஸ்லோகத்திலேருந்து 17வது ஸ்லோகம் வரைக்கும் 17 ஸ்லோகங்கள் வரைக்கும் சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்க. இதுக்காக நான் உம்முடைய சிந்தனையிலேயே இருக்கணும், நான் உம்மகிட்டயே கைங்கரியம் பண்ணணும்ன்றது யார் பிரார்த்தனை பண்ணிக்கிறார்? சுவாமி மணவாள மாமுனிகள் சுவாமி ராமானுஜர் இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இதுக்கு பேர் என்னடான்னா ஸ்வனிகர்ஷ அனுஷ்டானம்னு பேரு. தனக்கு எதுவுமே இல்லை, அதுக்கு பெருமாளுடைய கிருபையினால அவருடைய கைங்கரியம் கிடைக்கணும். ஸ்வனிகர்ஷ அனுஷ்டானம்னு நம்ம சம்பிரதாயத்துல வெகு விமர்சையா அதை வழங்குவா. இப்போ இப்ப நம்ம அர்த்தத்தை பார்க்க போறோம். அர்த்தம் என்ன வருது? இப்போ முதல் பதம் வாச்சா யதீந்திர மனசா வபுஷா சயுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருணாம் கூராதிநாச குருகேஷ முகாத்திய பும்சாம் பாத அனுச்சிந்தன பரஹ சததம் பவேயம் அப்படிங்கிறார். என்னடான்னா இந்த இடத்துல மணவாள மாமுனி என்ன சொன்னார்னா முதலே சொன்ன மாதிரி தான் முதல் 2 ஸ்லோகத்துல சுவாமி கிட்ட எப்படி நம்ம இருக்கணும்ன்றத காமிச்சு கொடுத்தார். இந்த ஸ்லோகத்துல சுவாமி கிட்ட மட்டும் நம்ம அந்த அபிமானத்தோட இருக்கக்கூடாது, சுவாமியினுடைய திருவடி சம்பந்தம் உள்ள இருக்கக்கூடிய சிஷ்யர்கள் கிட்டையும் நம்ம அபிமானத்தோட இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பத உரையில பார்த்தாலே காமிச்சு கொடுத்த மாதிரி தான் இருக்கு. இப்ப மேலெழுந்த வாரியா எப்படி இதை சொல்ல போறாருன்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப என்னடான்னா இப்ப என்ன சொன்னார்? இப்போ 3 சொல்லிருக்கார். வாச்சா மனசா வபுஷா இந்த 3 சொல்லியிருக்காரு. இப்ப 3த்துக்குமே என்னடான்னா சுவாமி இருந்த காலத்துல நடந்த சிறு வைபவங்களை பார்த்தா எதனால மாமுனி இந்த 3 சொல்லிருக்காருன்றது நம்மளுக்கு தெல்ல தெளிவா தெரிஞ்சிடும். முதல்ல என்ன பார்க்க போறோம்? வாச்சான்ற ஒரு விஷயம். இப்போ வாச்சான்ற விஷயத்துக்கு வைபவமே தேவையில்லை. ஏன்னா சுவாமி ஏடிந்த காலத்திலேயே என்ன பண்ணியிருக்கா எல்லாரும் வாயினால நிறையாவே கைங்கரியம் பண்ணியிருப்பா. நேராவே சுவாமி பிரத்யட்சமா பார்க்கும் முகேனே அவர் கைங்கரியம் பண்ணியிருப்பா. இப்போ வாச்சான்றதுக்கு தனியாக ஒரு வைபவம் வேணுமானா சுவாமி ஏடிந்த காலம் ஃபுல்லாவே வைபவமாக தான் சொல்லணும். அப்புறம் எப்போ எச்சிந்த மனசா இப்போ மனசால கைங்கரியம் பண்ணியிருக்கா அப்படின்டான்னா யாருடா அப்படின்னு சொன்னான்னா சுவாமி வடுகநம்பி என்ன பண்றாருன்னா அவர் சுவாமிக்காக சுவாமி அம்சயத்துக்காக க்ஷீரம் காட்சின்னு இருக்கார். எங்க அவருடைய இதுல திருமடப்பள்ளியில சுவாமிக்காக க்ஷீரம் காட்சின்னு இது பண்ணிட்டு இருக்கார். அங்க வெளில பெருமாள் எழுதிட்டு இருக்கார். நம்பெருமாள் வீதி அலங்கரிச்சுட்டு இருக்காரு. வீதியார் வருவானாக வீதி அலங்கரிச்சுட்டு இருக்கார். சுவாமி அந்த பெருமாளை செய்ய வேண்டிய அவசரத்துல போயிட்டு இருக்கார். அப்ப பார்த்தா மடப்பள்ளியில சுவாமி வடுக நம்பிகள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். என்ன உடனே கேட்கிற அங்க எம்பெருமான் ஏழ்ற நீ இங்க கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன்னா உடனே வடுக நம்பி சாய்க்கிறாராம். உமக்கு அந்த எம்பெருமான், அடியனுக்கு தேவர் தான் எம்பெருமான். அதனால தேவருடைய கைங்கரியம் தான் அடியனுக்கு முக்கியமே தவிர அந்த எம்பெருமான் உமக்கு அப்புறம் அப்படின்னு பார்ப்போம். அப்போ என்ன ஆடுறது? வடுக நம்பி எந்த அளவுக்கு சுவாமிக்கு மனசாலையும் கைங்கரியம் பண்ணிருக்க, அங்க வாக்குனாலையும் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காருன்றது பிரத்யட்சமாறுது. முதல்ல 2த்துக்கு ஒரு இது பார்த்துட்டோம், வாக்கு மனசுக்கு பார்த்துட்டோம். வபுஷா திருமேனியினால கைங்கரியம்னா அதுக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு இது என்னடான்னா திருக்கோட்டியூர் நம்பிகள் அப்புறம் சுவாமியுடைய ஒரு வைபவம் தான். என்னடான்னா திருக்கோட்டியூர் நம்பிகள் அந்த காவேரி கரையில ஏழுற சுவாமி அவரை பார்த்தோன்னே என்ன பண்றாருன்னா சொல்றது வெயில் கேட்கணுமா? அந்த மணல், அந்த ஆற்று மணல் எப்படி இருக்கும்? ஆற்றங்கரை மணல் சாதாரண மணலுடைய சூடு ஜாஸ்தியா இருக்கும். அப்பேற்பட்ட சூட கூட பார்க்காம ஆச்சாரியனை பார்த்த உடனே நேர போய் காலாசிரிச்சுன்றார், நேர ஊந்துன்றார். ஆனா என்ன ஆயிடுறது? சுவாமி தனியா போல அவருடைய சீடர்கள் சுவாமி கூடயே இருக்கா. அதுல முதன்மையான சீடர் யாருடான்னா சுவாமி கிடாம்பி ஆச்சான், சுவாமியுடைய திருமணப்பள்ளி கைங்கரியம் பண்ணியிருந்த சுவாமி. அவர் என்ன பண்ணார்? உடனே
அவர் கீழே படுத்துட்டார். சுவாமியா தன்னுடைய திருமுதல் ஏத்தின்ட்டார். அந்த சூட சுவாமி கிடாம்பியாச்சான் தன்னுடைய திருமார்பலை வாங்கிட்டு அந்த திருமார்பலை சுவாமி அந்த சூடியே வாங்கிட்டு விடாம மொத்தத்தையும் தன் தேகத்தினால சுவாமிக்கு அந்த கைங்கரியம் பண்ணார். அதனால எங்க மாமன் என்ன சாய்க்கிறார், வாச்சா யதீந்திர மனசா வபுஷா. இப்ப நம்மளுக்கு என்ன தெரியுது, சுவாமியுடைய சீடர்கள் இந்த 3 கைங்கரியமே பண்ணிருக்கா அப்படிங்கிறது பிரத்யட்சமா தெரிஞ்சிருக்கு நம்மளுக்கு இந்த 2 வைபவங்கள்னால. இப்ப என்ன ஆயிடுறது, வாச்சாயதி இந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத் பாதார விந்த யுகலம். இப்ப என்ன சொல்றாங்க, யுஷ்மத் பாதார விந்த யுகம்னா சுவாமியினுடைய தாமரை போன்ற 2 திருவடிகளில். இப்ப இந்த கைங்கரியம் பண்ணானா அது நேரா அவர் திருவடிக்கு தான் போய் சேருமே தவிர வேற எங்கேயாவது போய் சேருமா, அதுவும் அங்க பிரத்யக்ஷம் ஆயிடுறது. ஸோ ரொம்ப விசாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அர்த்தம் அந்த வைபவங்கள் மூலியமா நேரா உட்கார்ந்துருது. இப்போ என்னடான்னா அடுத்தது கூராதிநாச்ச குருகேஷ முகாத்திய பும்சாம். அதுக்கு முன்னாடி என்னடான்னா ஒரு பதம் பார்த்தோம், வாச்சாயதீந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருநாம். பஜதாம்னா பிரச்சனையே கிடையாது. நம்மள அவள் என்ன பண்றா, இந்த கூராதிநாதர் குருகேசர் போன்ற சுவாமியுடைய சீடர்கள்லாம் பஜிக்கிறா, சேவிக்கிறா, தொழுகிறா சுவாமி திருவடிய. இப்ப என்ன சொல்ற, குரு நாம் அப்படிங்கிறா. குரு நாமுக்கு சம்ஸ்கிருதத்தில் என்னடான்னா சமாசம் கிருணந்தி இது குரவஹா அப்படின்னு சொல்லுவா. உபதேசம் செய்யும் அவர்கள் இந்த குரு சப்தத்தை குறிக்கும். இப்ப யார் இந்த குரு சப்தத்தை குறிக்கும்னா உபதேசம் செய்யறவால குரு சப்தன்றது குறிக்கும். அப்ப குரு சப்தத்தோட விவரம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த கு அப்படிங்கிற சப்தத்தினால அறியாமையை சொல்லப்படுறது, ரூன்ற சப்தத்தினால அப்பேற்பட்ட அறியாமையை போக்குறது. அப்ப அந்த அஜ்ஞானத்தை போக்கக்கூடியவன் குரு. குன்றதுனால அறியாமையை சொல்றது, அறியாமை எனும் இருளை குறிக்கிறது. அந்த ரூன்ற சப்தத்தினால அந்த இருளை போக்கக்கூடிய தன்மை. அதனாலதான் என்ன பண்றது, குருன்றவர் சிஷ்யனுக்கு இருக்கக்கூடிய அறியாமையான இருளை போக்க வல்லவன். அதனாலதான் இங்க என்ன சொல்றார், குருன்னு சுவாமியுடைய சிஷ்யர்களை சொல்றார். சுவாமி ஜெகத்குரு, இவா எல்லாரும் என்ன சொல்றார், குருன்னு சொல்றார். இதனால சுவாமி மணவாள மாமுனிக்கு இந்த அறியாமை என்னும் இருளை போக்கியவர்கள். அதனால என்ன சொல்றார், குருன்னு சொல்றார் இந்த இடத்துல. இப்ப என்ன ஆயிடுத்து, முதல் வரைக்கும் விவரணமான அர்த்தம் பார்த்தாச்சு. வாச்சாயதீந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருநாம் வரைக்கும் பார்த்ததை பார்த்தாச்சு. இப்ப மேல என்ன பார்க்க போறோம், மேல பார்க்க போறது கூராதிநாச குருகேஷ முகாத்திய பும்சாம். நேத்திக்கே நம்ம என்ன பண்ணோம், கூரத்தாழ்வானுடைய வைபவத்தை முழுசா பார்த்தோம். முழுசானா முக்கியமான அவருடைய ஏற்றத்தை நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு என்ன சொல்றார், அவர் மட்டும் இல்லாம இன்னொரு ஆச்சாரியனை பிரத்யட்சமா காமிச்சிருக்கார். யார, திருக்குறுகை பிரான் பிள்ளான். குருகேசன் சொல்லக்கூடியவர் திருக்குறுகை பிரான் பிள்ளான். அவர் யாருடான்னா சுவாமியினுடைய ஞானபுத்திரனா ஸ்வீகாரம் பண்ணிட்டார் சுவாமி ஏழு இருக்கும் போதே. அந்த ஏத்த திருக்குறுகை பிரான் பிள்ளானுக்கு உண்டு. அதே மாதிரி நம்ம என்ன பார்த்தோம், கூராதிநாத குருகேஷ முகன்ற பதத்தினால இவா 2 பேரை மட்டும் சொல்லல, இவர்கள் முதலான சிஷ்யர்கள். என்னடான்னா ஒரு குருன்றவர் என்ன பண்ணுவார், தன் சிஷ்யர்கள் நன்னா இருக்கணும் அப்படின்றத பார்ப்பார். என்ன எழுத்துட்டான்னா சுவாமி எழுந்த காலத்துல பிரபன்னர்கள்லாம் சுவாமியுடைய திருவடியே ஆசிரியக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தாலும், அப்ப சுவாமிக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அப்புறம் யாருமே இல்லாம போயிட போறாளே அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணாருன்னா, சுவாமி ஏறி இருக்கும் போதே சுவாமி திருவரங்கத்தை முதனார சுவாமி கூரத்தாழ்வான் கிட்ட ஆசிரியக்க சொல்லி அனுப்பிச்சிட்டார். எந்த ஒரு ஆச்சாரிய பேர்பட்ட ஒரு கைங்கரியம் பண்ணுவார் சுவாமியை தவிர. சுவாமி என்ன பண்ண, அவர் ஏழு இருக்கும் போதே சுவாமி கூரத்தாழ்வான் இடத்துல சுவாமி யார திருவரங்கத்தை முதனார கொண்டு போய் கூரத்தாழ்வான் திருவடியில சேர்த்துட்டார். அதே மாதிரி இன்னொரு என்ன பண்ண, சுவாமி பட்டர் கூரத்தாளுடைய திருக்குமாரான பட்டர் சுவாமியை ஆசிரியச்சிருக்கு. சுவாமியை ஆசிரியக்கிறதுக்கு சுவாமி திருவிழா பத்தி இருக்கலாம். ஏன் அவர் எம்பாருடைய சம்பந்தம் கொண்டு வந்தார்னா சுவாமியோடய இந்த ஹாரம் முடிஞ்சு போயிடக்கூடாது, வர்த்ததாம் அபிவர்த்ததாம் நம்ம சொல்ற மாதிரி இது போயிட்டே இருக்கணும். இந்த சத் சம்பிரதாயங்கிறது முடிவே இல்லாம போயிட்டு இருக்கணும்னு சுவாமி இன்னைக்கு திருவிழா பத்தினார். அப்பேற்பட்ட திருவிழா தான் இன்னி வரைக்கும் நம்ம அஸ்மதாச்சாரிய முகேன எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு. இப்ப சுவாமி நினைச்சிருந்தா சுவாமியோட ஓரான் வழியா வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் சுவாமி என்ன பண்ணார், 74 சிம்மாசனாதிபதிகளை பிரதிஷ்டை பண்ணி 74 பேருக்கும் எப்படி நிர்வாகம் பண்ணணும்ன்றத சொல்லி வச்சு, அதே மாதிரிதான் இன்னைக்கு எல்லா 74 சிம்மாசனாதிபதிகளும் நம்ம சம்பிரதாயத்தை அலங்கரிச்சுன்னு வந்துட்டு இருக்கா. எதனால, சுவாமிக்கு வந்த பயத்தினால. இதனால சுவாமிக்கு பயம், சுவாமிக்கு அப்புறம் இந்த சம்பிரதாயம் போயிடுச்சுனா, சுவாமிக்கு அப்புறம் இந்த சம்பிரதாயம் அப்படியே எடுத்துனா சுவாமி பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடும் இல்லையோ. அதனாலதான் சுவாமி என்ன பண்ணார், சுவாமி ஏழு இருக்கும் போதே கூரத்தாழ்வான் இடத்திலையும் சுவாமி எம்பார் இடத்திலையும்
அதே போல மற்ற சிஷ்யர்கள் இடத்திலையும் தன்கிட்ட வந்தவாளை ஆசிரியக்க வச்சிருக்க. அது சுவாமியுடைய சரித்திரம். நன்றாகவே உறக்கவே பேசுறது, சாதாரணமா பேசல, உறக்கவே சொல்றது சுவாமியுடைய குணாத்மகத்தை, சுவாமியுடைய காருண்யத்தை இது வந்து பிரத்யட்சமா காமிக்கிறது. இப்ப என்ன ஆயிடுது? கூராதிநாச குருகேஷ முகாத்திய பும்சாம் அப்படின்னு பார்த்தோம். இப்ப என்ன சொல்றோம்? முக்கண்ணா அந்த சப்தத்தினால அவர்கள் போன்ற அவர்கள் முதலிய மிச்சம் இருக்கிறவா, அதுலதான் என்ன பார்த்தோம்? எம்பாறு பார்த்தோம். மிச்சம் இருக்கிறவெல்லாம் எப்படி சுவாமி ஆசிரியம் பண்ண வச்சாருன்றத பார்த்தோம். கூராதிநாத குருகேஷ முக ஆத்திய பும்சாம். பும்சாம் நான் அடியன் என்ன சொன்னேன்? மேன்மையான சீடர்கள். எதனால அவளுக்கு அந்த மேன்மை வருது? பகவத் சிந்தனையிலையும் பகவத் கைங்கரியத்திலையும் முக்கியமா எம்பெருமானாருடைய கைங்கரியத்தில் இச்சை மிகுந்தவர்களாக ஆசை மிகுந்தவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே அங்க பும்சாம் மேன்மையான சீடர்கள் என்று மணவாள மாமணி தெல்ல தெளிவா காட்டுற இந்த இடத்துல. முகாத்திய பும்சாம் பாத அனுச்சிந்தன பரஹா சததம் பவேயம். அப்பேற்பட்ட சீடர்கள், அப்பேற்பட்ட சீடர்கள். எப்பேற்பட்ட சீடர்கள்? சுவாமியினுடைய திருவடியை ஆசிரியச்சவர்கள், சுவாமியை பிரத்யட்சமா கண்ணால சேவிச்ச சீடர்கள். அப்பேற்பட்ட சீடர்களின் திருவடியை எப்பயுமே சதா சர்வகாலம் ஒரு க்ஷணமும் பிரியாம நம்ம சேவிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சுவாமி மணவாள மாமணிகள் சுவாமி இடத்துல பிரார்த்திக்கிறார். என்னடான்னா ரெண்டா பிரிச்சுக்கலாம். சுவாமி இடத்துல பிரார்த்திக்கிற மாதிரியே ஒண்ணு. இங்க என்ன சொல்லிருக்க? கூராதிநாத குருகேஷ முகாத்திய பும்சாம் பாத அனுசிந்தன பரஹா சததம் பவேயம். இப்ப பவேயன்ற பதத்தை எடுத்துட்டோம்னா லோட் பிரத்தி வந்து உட்கார்றதுங்க அப்படின்றதுனால இவளுடைய திருவடியை தான் நேராவே ஆசிரியக்கணும்னு பிரார்த்திக்கிற மாதிரியே ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு சுவாமியின் இடத்துல இவா திருவடியை பிரார்த்திச்சுக்கணும் அப்படின்றது ரெண்டு இருக்கு. ஏன்னா மணவாள மாமணிகள் இந்த சம்ஸ்கிருத யூஸ் பண்றது பிரயோகிச்சிருக்கிறதுனால அவர் தான் ஒரே வார்த்தையை வச்சு ரெண்டு அர்த்தம் சொல்லக்கூடியவர் தானே. அதனால நீங்க ரெண்டு அர்த்தத்தையும் சொல்லிடுறேன். முதல் அர்த்தம் லோட்லகாரம் வந்ததுனால சுவாமி மணவாள மாமணிகள் நேராவே அவ திருவடியை நான் எப்பவும் சிந்திச்சுட்டு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இன்னொரு அர்த்தத்தை பார்த்தோம்னா அவ திருவடியை அடியன் எப்போதுமே சிந்திச்சுட்டு இருக்கணும் அப்படின்றதுக்கு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றார். அதனால மணவாள மாமணி சாய்க்கிற மாதிரியே இந்த விஷயத்துக்கும் ரெண்டு அர்த்தம் வந்துருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து விஷயம் இவ்வளவுதான். ஆனா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வியாக்கியானத்தை வாசிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பூர்வாச்சாரிய நிர்வாகம் இந்த இடத்துல எப்படி இருக்குன்றதும் பார்க்கணும். இந்த இடத்துல வந்து பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சார சுவாமி ஒரு நிர்வாகம் பண்ணிருக்கார். ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு நிர்வாகம். என்னடான்னா இந்த ஒரு பாட்டுக்காக சுவாமி பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சார் என்ன பண்றாருன்னா ராமானுஜத்திருந்தாதி திருவரங்கத்த முதனார் திருவாய் மலர்ந்த ராமானுஜத்திருந்தாதியில 97வது பாட்டு 97வது பாட்டு எடுத்து அது என்ன சொல்றார்? தந்தகவா தன்னையுத்தாரண்ணி தன்னையுத்தாரல்ல இணைந்து தன்னையுத்தாரை ராமானுஷன் குணம் சாத்திடுமே அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன சொல்றார்? அதேதான் அன்னங்கராஜா சுவாமி சாட்சத்தை அப்படின்னு சாச்சிருக்கேன். என்னடான்னா அந்த சுவாமி வந்து தனக்கு அப்புறம் யாருமே இல்லைன்றதுக்காக கூரத்தாழ்வானிடத்துல திருவரங்கத்த பதினாரையும் அதே போல சுவாமி எம்பார் இடத்துல வந்து சுவாமி பட்டரையும் ஆசிரியக்க வச்சிருக்கார். அப்பேற்பட்ட நிர்வாகத்தை யார் பண்ணிருக்கான்னா சுவாமி வந்து பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சார் இந்த இடத்துல ரொம்ப அழகா நிர்வாகம் பண்ணிருக்கார். இப்ப நம்மளா இருந்தா வெறும பதார்த்தத்தோட போயிருப்போம். இப்ப சுவாமி அனங்கராச்சார் சாட்சத்தினால எதனால சுவாமி வந்து சுவாமி கூரத்தாழ்வான் இடத்துல சுவாமி கூரத்தாழ்வான இடத்துல திருவரங்கத்த முதனார் ஆசிரியக்க வச்சிருக்கான்றது நிதர்சனமா போயிடுது. இப்ப பார்த்தேன்னா திருவரங்கத்த முதனார் சாட்ச பாட்டுக்கும் ஒப்பாச்சு, இந்த ஸ்லோகத்துக்கும் ஒப்பாச்சு. இதனாலதான் எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம வியாக்கியானம் வாசிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய பூர்வாச்சாரியால் பண்ண நிர்வாகமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வியாக்கியானம் ஒரு கண்ணுனா பூர்வாச்சாரிய நிர்வாகம் இன்னொரு கண்ணா எப்பவுமே வச்சுக்கணும். இத்தோட என்னடுறது நம்மளுக்கு முழுசான அர்த்தம் வந்துடுறது. வாச்சா யதீந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத் பாத அரவிந்த யுகலம் பஜதாம் குருணாம் கூராதிநாச்ச குருகேஷ முகாத்ய பும்சாம் பாத அனுச்சிந்தன பரஹா சததம் பவேயம். வாக்கினாலையும் மனசினாலையும் தேகத்தினாலேயும் சுவாமி எம்பெருமானாருக்கு சுவாமி யதிராசனுக்கு நித்திய கைங்கரியம் பண்ணக்கூடிய குருகளான கூரத்தாழ்வான் திருக்குறுகை பிரான் பிள்ளான் முதலியான அந்த சுவாமியினுடைய சீடர்களின் திருவடியை நான் எப்பொழுதும் அனுதினமும் சிந்தித்திருக்க வேண்டும் என்று அவர்களிடமும் பிரார்த்தித்து சுவாமி எம்பெருமானாரிடமும் பிரார்த்தித்து சுவாமி மணவாள மாமணிகள் இந்த 3வது ஸ்லோகத்திலே விண்ணப்பிக்கிறார். முதல் ஸ்லோகத்துல சுவாமியுடைய 3 குணாத்மகத்தை பார்த்தோம். 2வது ஸ்லோகத்துல 4 சம்பந்தத்தை பார்த்தோம். இந்த 3வது ஸ்லோகத்துல சுவாமி இடத்துல மட்டும் நம்மளுக்கு அந்த அபிமானம் இருக்கக்கூடாது, சுவாமியினுடைய சீடர்கள் இடத்துலயும் நம்மளுக்கு அந்த அபிமானம் இருக்கணும்னு சொல்லிட்டு
சுவாமி நம்மாழ்வார் சாட்ச மாதிரி அடியார் அடியார் தம்மடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம் அடியார் அடியோங்களேன்னு சுவாமி திருவாய்மொழியில் சாட்ச மாதிரி அவர்கிட்ட மட்டும் இருக்கக்கூடாது, அடியார் அடியார்னு சொல்லிட்டு சுவாமியினுடைய அடியார்களான சுவாமியுடைய சீடர்கள் இடத்துலையும் நம்மளுக்கு அந்த விசுவாசமும் அபிமானமும் பிரதிபக்தியும் இருக்க வேண்டும் என்று சுவாமி மணவாள மாமுனிகள் தன்னுடைய எதிராஜ வம்சத்தி 3வது ஸ்லோகத்திலே பிரத்யட்சமாக விண்ணப்பிக்கிறார் என்றதுதான் அர்த்தமாகிறது. இப்படியான அந்த 3வது ஸ்லோகத்தினோட சொல்ற வாசாயதீந்திர மனசா வபுஷாச்ச யுஷ்மத் பாதாரவிந்த யுகலம் பஜதாம் குருணாம் கூராதிநாச குருகேச முகாத்திய பும்சாம் பாதானு சிந்தன பரஹா சததம் பவேயம். இத்தோட அடியன் இந்த 3வது ஸ்லோகத்தோட உரைய முடிச்சுக்கிறேன். நாளைக்கு மேற்கொண்டு 4வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்தமங்கலம். அடியேன் ராமானுஜதாசன்.